ஹாய், ராமநாதபுரம் புறா விற்பனை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புறாங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் சீசனில் வந்து சளிங்கிறது ஒன்று வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாடலை போட போகிறேன். பார்த்துங்க. ஸோ இப்போ போட போகிறேன். இது எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. டேப்லெட் மூலிமா முக்காது இதே பண்ணலாம். பார்த்துக்கோங்க. ஓப்பன் ப்ரீடிங்கில் பண்ணுற பார்த்தீங்களா, ஓப்பன் ப்ரீடிங்கில் பண்ணுற பேரிங்களுக்கு பார்த்தீங்கன்னா சளி வரும். ஆனாலும் அந்த சளி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அது பாதிக்காது. அது இயற்கையாகவே அது வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறிக்கணும். அதனால் அதோட குஞ்சுங்களுக்கு தான் அந்த சளி வந்து பாதிக்கும். அது எப்படி பாதிக்குங்கிறத வந்து நான் இப்போ நான் காட்டுறேன். இந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா கத்தலை. குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தாய்கிட்ட இறை வாங்குறப்ப கத்தணும். சவுண்டு வரல அப்படின்னா அதுக்கு வந்து சளி நல்லா பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். குஞ்சுங்க இறை வாங்குறப்ப கண்டிப்பாக அது வந்து சவுண்டு கொடுக்கணும். ஸோ சவுண்டு கொடுக்கல அப்படின்னா அதுக்கு டிசீஸ் ஃபார்ம் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றப்ப ஆக்சிலேட்ராசிக்கில் வந்து தண்ணியில் கலந்து கொஞ்சம் தாய்ப்புறாங்களுக்கு கொடுங்க. அதை கண்டிப்பாக அதுங்களும் குடிச்சிட்டு குஞ்சுக்கு இறை விட்டுறப்ப அந்த ப்ராப்ளம் வராது. எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.